எல்லாருக்கும் வணக்கங்க. சபிதா ஸ்ரீனிவாசன் சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாகவே கீரைகள் அப்படிங்கிறது ரொம்ப நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானது, சத்தானது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமானதுங்க. குறைந்த நாளில் அறுவடை செய்யக்கூடிய இந்த கீரைகள் இருக்கிற சத்துக்கள் அப்படிங்கிறது ஏராளமானது. இதில் கால்சியம் சத்து, மினரல்ஸ், அது மட்டும் இல்லாமல் கனிம சத்துக்கள், தாது சத்துக்கள்ங்கிறது நிறைய இருக்குது இந்த கீரைகளில். இதில் இந்த கீரை வகைகள்லேயே ஒரு சில கீரைகள் அப்படிங்கிறது மூலிகை கீரைகளாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதாவது மூலிகைகளாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். மருத்துவத்தில் ரொம்ப ஒரு முக்கிய பங்காற்றிட்டு வருதுங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரை தூதுவளை கீரைங்க. இந்த தூதுவளை கீரை அப்படிங்கிறது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருமே சளி தொந்தரங்க இருக்கிறவங்க, நெஞ்சில் கபம் கட்டி இருக்கிறவங்க, நெஞ்சு சளி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த தூதுவளை கீரையை ரசமாவோ சூப்பாவோ அதுக்கப்புறம் சட்னியாவோ துவையலாவோ ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்த கீரையை எடுத்துக்கிட்டோம்னா நாள்பட்ட அந்த சளி தொந்தரவுகள்லாம் நம்மளை விட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைகளுக்கு வார ஒரு முறை நீங்கள் இதில் ஏதாவது ஒரு ரெசிப்பியை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு சளிங்கிறது அப்படிங்கிறதே பிடிக்காமல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த தூதுவளை கீரை வச்சு நான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறேங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். தூதுவளை ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, தூதுவளை தலை ஒரு 20 போல் எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்து கட் பண்ணுங்க. கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போய் கட் பண்ணுங்கள். ரொம்ப முள்ளாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப முள்ளாக இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சங்காய் சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். இது 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க தண்ணியில். வணக்கிறதுக்கு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் சுக்கு ஒரு துண்டு, கருகாப்பில் தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வணக்கும்போது ஒரு 2-3 போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாங்க தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சீரகம், கொத்தமல்லி, கடுகு, அடுத்து 10 போல் பூண்டு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகுங்க. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்க, அதை போட்டுருங்க. நல்லா வணங்கட்டும். கருகாப்பில், சுக்கு, சீரகம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில், செலவு போட்டியில் இருக்கிற ஸ்பூனில் 2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அது தூதுவளை தலை போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க வணங்கும் போதே. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. தலையில் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இது மிக்சியில் போட்டு அரைச்சி புளி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க விட்டு இறக்கி வச்சிடலாங்க. இறக்கி வைக்கும்போது பெருங்காயத்தூளும் கொத்தமல்லி தலையும் போட்டுருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பிதியாக இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சாச்சுங்க. அதுக்குள்ளேயே அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் போட்டுட்டு கருகாப்பிலும் வரமிளகாயும் 1 கிள்ளி போட்டுக்கோங்க. வரமிளகாய் 1 கிள்ளி போட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு காரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த புளி தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தூதுவளை பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நிறைய பேர் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்குறேங்க, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு கலக்கி வச்சு ரெடியாக இருக்குதுங்க. இதை வடைச்சட்டியில் ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கலாம். கொதிக்கும்போது ஒரு 10 போல் பல்லு பூண்டையும் 1 ஸ்பூன் மிளகையும் மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்து போட்டுருங்க. இது ஏன் கடைசியில் போடுறோன்னா அப்போ தான் ரொம்ப வாசனையாக ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை மிக்சியில் போடுறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் இடிகளில் கூட நீங்கள் கொட்டி போட்டிங்கன்னா இன்னும் கூட ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தாங்க நான் கடைசியில் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான தேவையான ரசம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை கொத்தமல்லி தலை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சபிதா ஸ்ரீனிவாசன் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.